கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இது வந்து விவேக் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ஆமாம், லாங்கஸ்ட் ட்ரெயினுங்க அது. இதில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கோயம்புத்தூர் டு பாலக்காடு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். கிளம்பலாமா? கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பியாச்சுங்க. எவ்வளோ பார்சல் எல்லாம் மோட்டாருங்க, எப்படி கிடக்கு. நான் கோயம்புத்தூர். பாய் கோயம்புத்தூர். மறுபடியும் வருவேன். கோயம்புத்தூர் சிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த இருக்கு பாருங்க மெடிக்கல் காலேஜ். மெடிக்கல் காலேஜிலேருந்து ஜஸ்ட்டு பக்கத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷன். ஆமாம், ரயில்வே ஜங்ஷன் கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் எல்லாமே பிரம்மாண்டம், சூப்பர். இங்கேருந்துங்க கோயம்புத்தூர்லேருந்து போகிறீங்க அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பாலக்காடு. இந்த 1.5 மணி நேரம் சீனரி இருக்க செம்ம சூப்பராக இருக்கும். ஆமாம், அது என்னன்னு சொல்லிவிட்டு அப்படியே நேரில் பார்க்க போகிறீங்க. இந்த ரூட் வந்துங்க கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து போத்தனூர், மதுக்கரை, எட்டிமடை, வாளையாறு அப்படிங்கிற வழியாக தான் போகும். ஃபுல்லாகவே இது காட் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மலை, அதுக்குள்ளே தான் இந்த ட்ராக் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் டு பாலக்காடு பார்க்குறதுக்கே சூப்பரான சீனரியாக இருக்கும். அந்த நீலகிரி ட்ரெயின் சொல்கிறோம்ல, அந்த அளவுக்கு இருக்காது, ஆனாலும் சூப்பராக இருக்கும். ஏய், பேச விட்றீங்களாப்பா ஃபஸ்ட்டு? சாய், அண்டா பிரியாணி. டைம் 11:10ங்க. ஆமாம், எப்படியும் ஒரு 12 மணிக்கெல்லாம் போயிடலாம். மதுக்கரை ஸ்டேஷன். நம்ம ட்ரெயின் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ன்றதுனால இங்கெல்லாம் நிற்காதுங்க. இங்கே மதுக்கரையில் ஒரு கோயில் இருக்குது, மலை கோயில். இங்கே ஏறணும். எப்போ ஏற போகிறேன்னு தான் தெரில. செம்ம சூப்பரான ஏரியாங்க அது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஏரியா அது.
இந்த ட்ராக்கில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, கோயம்புத்தூர் டு பாலக்காடு ரயில்வே ட்ராக்கை போடக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை. ஏன்னா இது ஃபுல்லாகவே யானை வனவிலங்குகள் நடமாடக்கூடிய பகுதி, அதனால் இங்கே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் நிறைய கேஸ் கோர்ட்டில் இருக்குங்க. அடுத்தது இதில் யானை நிறையா இருக்கிறதுனால அப்பப்போ ட்ரெயினில் அடிபட்டு செத்து போகுது. அது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஆமாம், அதில் பிரச்சனை என்னென்னா, இந்த ட்ராக்கில் 30 கிலோமீட்டருக்கு ஸ்பீடுக்கு மேலே போகக்கூடாது ட்ரெயின் அப்படின்னு சொல்லி அது ஒரு கேஸு. ஆமாம், அந்த கேஸும் ஏகப்பட்ட பிரச்சனை. போன தடவை யானை அடிபட்டு இறந்ததால் ட்ரெயினையே அரெஸ்ட் பண்ணி ஃபாரஸ்ட்டுக்காரவங்க பிரச்சனை பண்ணதெல்லாம் தனி ஒரு வரலாறு இருக்குது. ஆமாம், ட்ரெயினையே அரெஸ்ட் பண்ண வரலாறு இங்கே தாங்க உண்டு. அப்படிப்பட்ட ட்ராக் இது. ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு ரூட்டுன்னா இது தான். மழை காலத்துலலாம் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பனிச்சாரலோட செம்மையாக இருக்குங்க அந்த ட்ராக்கு. ஆமாம், ரெண்டு ட்ராக்கெல்லாம் கிடையாது, சிங்கிள் ட்ராக்கு தான் இது. ரயில்வே கிராசிங்காக அங்கங்கே பிடிச்சிருக்காங்க, அப்படி அவ்வளோதான். ஏரியா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. எட்டிமடை இது ஒரு ஸ்டேஷன். இந்த ட்ராக்கை நீங்கள் ஒழுங்காக அனுபவிக்கணும், நல்லா ரசிக்கணும் அப்படின்னா பேசஞ்சரில் வரணும். ஆமாம், அதுதான் அங்கங்கே நின்று போகும். எக்ஸ்பிரஸில் வந்தோம் அப்படின்னா என்னங்க பார்க்க முடியும், சருன்னு போய்டும். பக்கத்துலேயே பெரிய பெரிய மலை. இது வந்து வெஸ்டர்ன் காட்ஸுங்க. இதுக்கு அந்த பக்கம் நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில். ஆமாம், மேப்பில் போட்டு பாருங்கள், பாலக்காடு எங்கே இருக்குது, ஊட்டி நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் எங்கே இருக்குன்னு. ஆனால் ட்ரெயின் வந்து 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகணுன்னு தான் வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. காரணம் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்க வண்டி வந்து ஒரு இந்தியாவிலேயே பெரிய ட்ரெயினில் இது ஒன்று. ஆமாம், கன்னியாகுமரி டு அஸ்ஸாம் போகிற ட்ரெயின். இந்த ட்ரெயினை எப்படிங்க 30ல் ஓட்ட முடியும்? கிட்டத்தட்ட 4000 கிலோமீட்டருக்கு மேலே லாங் ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ரெயின். இதை 30ல் எப்படி ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி நான் கேட்கல, ரயில்வேவில் அப்படி கேட்குறாங்க கேள்வி. ஆமாம், ஏன்னா அது ப்ராட்கேஜ். கேரளாவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கக்கூடிய முக்கியமான ஒரு ட்ராக் பாலக்காடு டு கோயம்புத்தூர். இப்படி இருக்கும்போது 30ல் ஓட்டினா நாங்கள் எப்போ போகிறது அப்படின்றாங்க. ஃபுல்லாகவே விவசாய கிராமங்கள் இந்த ஏரியா ஃபுல்லாக. என்னங்க பண்ணுறீங்க எல்லாரும்? ஏதோ வேலை பார்த்துட்ருக்காங்க லேபர்ஸ் எல்லாம். ஏகப்பட்ட விவசாயங்க இங்கே. சோளம், கோயம்புத்தூர் டு பாலக்காடு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 55 கிலோமீட்டர். ஆமாம்,
ட்ரெயின் ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் எல்லாமே ஒரு 1:20. ஆமாம், 1 மணி நேரம் 20 நிமிஷத்தில் ரீச் ஆகிடும். ஆவரேஜாக 1.5 மணி நேரம். பேசஞ்சர் ட்ரெயின் 1:45 to 2 மணி நேரம் ஆகுங்க. இதுதான் டைமிங். நெக்ஸ்ட்டு எக்ஸ்பிரஸில் ஸ்டாப்பிங் இருக்காது. கோயம்புத்தூர் டு பாலக்காடு இடையில 7 ஜங்ஷன் இருக்குது. சில ட்ரெயின் போத்தனூரில் நிற்கலாம். ஆமாம், கோயம்புத்தூரோட ஒரு எக்ஸ்டென்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி தான் போத்தனூர். கோயம்புத்தூருக்கும் போத்தனூருக்கும் இடையில 6 கிலோமீட்ரு. இந்த இடம்லாம் நிறைய வேலை பார்த்துருக்காங்க. முன்னாடி இங்கெல்லாம் காடாக இருந்துச்சு. ஒரு சூப்பர் சீன் வரப்போகுது பாருங்கள். ட்ரெயின் அப்படியே டேன் ஆகி போகிறது. டேன் ஆயிடுச்சுங்க. ஸ்லோ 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 நல்லா ஸ்லோ ஆயிடுச்சு வண்டி. இந்த இடம் தாங்க நல்ல காடு. இது ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான். மாதிரி இல்லை, ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு தான். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நல்ல காடு. ஒரு சிக்னல் இல்லாமல் ஸ்டாப் ஆயிடுச்ச வண்டி. இந்த இருக்கு பாருங்க ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸ். ஆமாம், ஓ ஃபாரஸ்ட் ஆஃபீஸை பார்த்தோன்னே தான் ட்ரெயின் ஸ்லோ ஆயிடுச்சா, அந்த பயம் இருக்கட்டும். சண்டாய் மிட்டாயா? ஏன்டா படுத்துறீங்க நார்த் இண்டியன்ஸு? இந்த சீனரி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குல்ல. எவ்வளோ பெரிய மலை தொடர். ஸ்டாப் ஆயிடுச்சு வண்டி. அப்படியே நிறுத்தி போடுங்க, கிடக்கட்டும், நாளைக்கு எடுத்துக்கலாம். நாங்கள் இங்கே உட்காந்து இயற்கையை ரசிக்கிறோம். நல்ல காட்டுக்குள்ளே வந்து நின்றுச்சு வண்டி. இது வந்து தமிழ்நாடு கேரளா பார்டருங்க. இது அடுத்த ஸ்டேஷன் எந்த ஊருக்கு? அது வாளையார். எங்கேயுமே நம்ம ட்ரெயின் நிற்காதுங்கோ. வாளையாரும் தமிழ்நாடு தான், ஆனால் பார்டர். வாளையார் ஸ்டேஷன் பாருங்க. அந்த நிற்கிறவங்க வந்து ரயில்வே ஸ்டாஃபு. ஆமாம், இங்கே ஸ்டாப்பிங்கே கிடையாது எக்ஸ்பிரஸ்க்கெலாம்.
எப்படிப்பட்ட இடம் பாருங்க இது, வாளையார். எங்கே தமிழை காணோம்? மலையாளம், ஹிந்தி, இங்கிலீஷ். அப்போ கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டோமா? சுரங்கப்பாதை நல்லா இருக்கே. மறுபடியும் ட்ரெயின் கிளம்பிருச்சுங்க. இந்த இடம்லாம் ரொம்ப ஸ்லோ. ஆமாம், ஏன்னா ஃபுல்லாகவே காடு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இந்த மகாராஷ்டிராவில் தடோபா ஃபாரஸ்ட்னு ஒன்று இருக்குங்க. புலிகளுக்கான ஸ்பெஷல் காடு இது. கிட்டத்தட்ட அந்த ஃபீல்லாம் வருது எனக்கு. ஆமாம், என்ன இதுக்குள்ளே ட்ரெயின் அடிக்கடி போகிறதால அந்த சவுண்டு, இரைச்சல் இதெல்லாம் வனவிலங்குகளுக்கு கண்டிப்பாக ஒரு டிஸ்டர்பன்ஸாக தானே இருக்கும். நல்ல காடுங்க இது. ஏதோ ஒர்க்கு நடந்துகிட்டே இருக்குது. என்ன ஒர்க்குன்னு தான் தெரில. ஒருவேளை வேறு ட்ராக் போட போகிறாங்களா அதில்? காலையில் இல்லை ஈவினிங்கெல்லாம் வரீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே கண்டிப்பாக யானை இருக்கும். என்னமோ ஒர்க்கு தாங்க நடக்குது ஃபுல்லாக. அங்கங்கே நிறைய பேர் நிற்கிறாங்க. என்னமோ ஒர்க்கு நடக்குதுங்க ஃபுல்லாக. சூப்பராக இருக்குது பாருங்க அந்த காடு. வேர் ஆர் யூ கம்மிங் ஃப்ரம்? ஹலோ. அவனுக்கு ஒன்றும் தெரியல போல். ஏய், எதுக்குங்க இங்கே உட்காந்துருக்கீங்க எல்லாரும்? இவன் இங்கே கீழே உட்காடுறான் பாருங்க. ஸோ ட்ரெயினில் நார்த் இண்டியன்ஸோட படுத்துகிற பாடு தாங்கலை. எதையாவது போட்டுக்கிட்டு மில்லு அரைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாய் துப்பிக்கிட்டே இருக்கானுங்க. ஆமாம், அசந்திங்கன்னா நீங்கள் கொண்டு போகிற பேக்குக்குள்ளே துப்பிடுவாங்க. எவ்வளோ ஸ்லோ பாருங்கள். 20 கூட இருக்காதுங்க ஸ்பீடு இப்போது. ஆனால் இந்த ட்ராக்கில் ட்ரெயின் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஆமாம், கோயம்புத்தூர் டு பாலக்காடு 1/2 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது, 3/4 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. கண்டினியூஸாக 24 ஹவர்ஸும் ட்ரெயின் இருந்துகிட்டே இருக்கும் அதில். ஏய், என்னங்க காட்டுக்குள்ளே இவ்வளோ பேர் நிற்கிறீங்க? அங்கங்கே ஸ்டாப் ஆயிடுச்சு வண்டி. பெயிண்ட் வச்சு என்ன பண்ணுறாங்க? பெயிண்டாக தாராங்க. அது யானை கடுது. ஆமாம், யானைக்கு வார்னிங் இருக்குது.
பண்ணுறாங்கன்னு தெரில வேலை பார்க்குறவங்களாம். மேலே அதில் ஒரு ட்ராக் போட போகிறாங்க போல். டபுள் ட்ராக்காக இருக்கலாம். தமிழ் ஆளுங்க, நம்ம ஆளுங்க தான். ஓ, ரெஸ்ட் ரூமா? இல்லை சும்மா. ஆனால் இதுக்குள்ளே வேலை பார்க்குறதே ரிஸ்க்கு. ஏன்னா ஃபுல்லாகவே யானை அந்த இடமெல்லாம். மறுபடியும் சூடாயிருச்சு ட்ரெயின், கிளம்பிருச்சு ஃபாஸ்ட்டாக. மாக்காடா? வாட் இஸ் மீன் பை மாக்காடு? ஓ, மாமரத்தோட காடுங்க, அதான் மாக்காடா? அட நாசமாக போடுவீங்களா? இது என்ன எழுந்திருக்கல. இந்த சீனரி எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. எல்லாம் வேறு லெவலுங்க இந்த ஏரியா. கேரளாவில் என்ட்ரி ஆகிட்டோம் போல். ஆமாம், ட்ரெயினும் ஆமாம் சொல்லிருச்சு. ஏய், ஓ, என் பாட்டுக்கு எதிர்பார்ட்டா? அது சரி. அடுத்த ஸ்டேஷன் வந்துருச்சே. அவ்வளோதான், மலை ரோடு முடிஞ்சுங்க. இதுக்கு பேர் தான் சரக்கு ட்ரெயினா. இதில் தான் பொருளெல்லாம் கொண்டு போவாங்களாம். லைக் போடாதவங்களெல்லாம் இந்த ட்ரெயினில் ஒரு குட்ஸில் ஒரு பாக்ஸில் ஏற்றி உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பி விட்ருவோங்க. ஆமாம், அப்போ தான் செட் ஆகும். அங்கே கொண்டு ட்ரைனிங் கொடுத்தா தான் ஒத்து வரும். ட்ரெயினில் நீங்கள் லாங் ட்ராவல் அப்படின்னா எத்தனை கிலோமீட்டர் போயிருக்கீங்க, எத்தனை மணி நேரம் போயிருக்கீங்க கண்டினியூஸாக? மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க பார்க்கலாம். என்னை விட யாராவது அதிகமாக போயிருக்கீங்களா என்னன்றதை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? மறக்காமல் போட்டு விட்ருங்கோ. பாலக்காடு வந்துட்டோங்க. 12:15 ஆச்சு. பாலக்காடு, கேரளா. நம்ம கோயம்புத்தூரில் ட்ரெயின் எடுத்தது 10:45. ஆமாம், 12:15. இப்போது எவ்வளோ நேரம் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம். டிஸ்டன்ஸ் வந்து 55 கிலோமீட்டர். ஆமாம், திஸ் இஸ் பாலக்காடு. ஓகே.
அவ்வளோதாங்க இந்த வீடியோ. மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் எத்தனை மறக்காமல் கமெண்ட்ஸில் போட்டு விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இருங்க பாலக்காடு ஸ்டேஷனையும் பார்த்துடலாம். வெளியில் போகிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தூத்துக்குடி டு பாலக்காடு. ஓஹோ, தூத்துக்குடினா பெல் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. முத்து நகரம். சொல்லுங்கள் திரும்ப. முத்து இத்து முத்து அப்படி தானங்க சொல்லுவாங்க தூத்துக்குடியை. இங்கிலீஷ்காரன் பேர் வச்சுருக்கான் பாருங்க, டுட்டிகோரின். ஏதோ கதகளி அந்த பாப்பா வந்துருச்சு. பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன் என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்கும். முன்னாடி நாம் வரும்போது வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ முடிஞ்சிருச்சா இல்லை வேலை நடக்குதான்னு தெரிலங்க. ஆமாம், பாலக்காடு நிறையா டைம் நான் வந்த ரயில்வே ஸ்டேஷனில் இது ஒன்று. பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன். பார்த்துக்கோங்க, ஒரிஜினல் பாலக்காடு தான். இது கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க.